Hari bol. அதுக்கு We'll கீழே கூட definitely என்ன pray for you, வேர்ஸ் இருக்குன்னு Mataji. பிரபுஜி. Okay. Hello. We will definitely pray for your well-being. அதே மாதிரி நீங்க ஆனா, முடிஞ்ச இது மாதிரி சொன்ன பண்ணுங்க. Don't worry. பாகவதம் கிளாஸ்ல புஷ்பா மாதாஜி எனக்கு இது ரிலேட்டிவ் ஹெல்ப் இது Oh, பாகவத கிளாஸ்ல சொல்லி okay. கூட்டு பிரார்த்தனை எல்லாம் சொன்னாங்க, மாஸ் பிரேயர் எல்லாம் செஞ்சாங்க 2 years பேக். இப்ப நான் Sure, வாக்கர் sure. வச்சு நடப்பேன், அல்லது பரவாயில்ல பெல்ட் போட்டுக்கிறேன். இருந்தாலும் அவங்க Okay. கஷ்டமா தான் இருக்குது. பட் ஐ ஆம் கெட்டிங் ஆல் எல்லாம் ரைட். இருந்தாலும் இவ்வளவுதான் முடியுது கிருஷ்ணா will be பிரபுஜி. with you. முடிஞ்ச மாதிரி பண்ணுங்க. கிருஷ்ணா will be with you. ஹரே Okay. கிருஷ்ணா We'll all பிரபு. pray for you. Hari bol. Thank தேங்க்யூ you. பிரபுஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. Hare Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Thank you. So we are Hare ending the Krishna session. Prabhu. Thank you very much. Hare Krishna Prabhu. Hare Hare Krishna. Krishna. Hare Krishna. Hare Krishna Mataji. Thank you. நான் உங்களை இது பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்கேன் வைகுந்த மாதாஜி. நீங்க பண்ணிட்டீங்க, என்ன ஹோஸ்ட் பண்ணிட்டீங்க, நானும் லைவ் போயிட்டேன் சதாச்சாரத்துக்கு. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஆல் வெல் மாதாஜி. ஆல் டேக் கேர். எஸ் பிரபு, எஸ் பிரபு. தேங்க்யூ ஸோ மச் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஏகநாம் மாதாஜி, உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிட்டோமா மாதாஜி? ஏகநாம் மாதாஜி லைவ் போயாச்சு. ஓகேம்மா. ஹரே கிருஷ்ணா பண்ணுங்கம்மா. எல்லாருக்கும் நான் லீவ் ஆயிக்கிறேன். தேங்க்யூ எவ்ரிவன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன், லைவ் போயிடுது. நான் லீவ் ஆயிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகேம்மா. 9 PM அந்த செஷன். हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माँ. हरे कृष्णा माता जी। प्रणाम माता जी। हरे कृष्णा माता जी. हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। यार ஒரு ஆசி மட்டும் காமிச்சுங்க. எதுக்கு சக்கரை தருவார் கிளாஸ் 10 minutes. हरे कृष्णा डिवोटीज. स्क्रीन शेयर ஆகுதா? ஷேர் ஆகுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாரா இருக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. பிரபு. ஹரே கிருஷ்ணா. யார் பிரணிதிவா? யாரு ஜெயராதா மாதவ் பாடுங்க. யார் பாடுறீங்க? நான் பாடுறேன். பாடுங்க மாதாஜி, பாடுங்க. ஜெயராதா மாதவ குஞ்ச பிகாரி. ஜெயராதா மாதவ குஞ்ச பிகாரி. जय गोपी जनवल्लभा गिरिवरदारी. जय गोपी जनवल्लभा गिरिवरदारी. यशोदनन्दन व्रजजनरञ्जन. यशोदनन्दन व्रजजनरञ्जन. यमुनदीरा वनचारी. यमुनदीरा वनचारी. जय राधा माधव कुंज बिहारी. हरे कृष्ण कृष्णा कृष्णा हरे हरे. हरे राम
ராம ராம ஹரே ஹரே ஜெய ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஷினி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஷினி மாதாஜி. ஷினி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரவாயில்லைங்கம்மா. நீங்க பிரணிதி வாசிக்கிறீங்களா? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. ஓகே மாதாஜி. வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் டெம்பிள் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக வருக என்று மனமாற வரவேற்கின்றேன். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிறது வைஷ்ணவ கலாச்சாரம். இந்த வாரத்துல முடிஞ்சிடும். அடுத்த வாரத்துல இருந்து புது சிலபஸ் பார்க்கலாம். அப்ப அது கூட இந்த வைஷ்ணவ கலாச்சாரத்தையும் கொஞ்ச நேரம் எடுத்துட்டு அதுக்கு மேல அந்த தசாவதாரங்களை பத்தி ஒன்னொன்னு சொல்றேன். அது முடிஞ்சதும் கோஸ்வாமிகளை பத்தி. இதுதான் என்னுடைய சிலபஸ். இதையே எடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்றாங்க. மாதாஜி சொன்னாங்க இதை முடிக்கணும், நீங்க ரொம்ப நாளா எடுத்துட்டு இருக்கீங்க, அதனால எடுத்து இதை முடிச்சிடலாம். புதுசா வந்தவங்களுக்காக என்ன செய்யறேன்னா திரும்ப ஒரு வாரமும் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 15-20 நிமிஷம். ஏன்னா வைஷ்ணவ கலாச்சாரம் எல்லாருக்கும் தெரியல. அது நானே இதை பார்த்து எவ்வளோ கற்றுக்கிட்டேன் எனக்கு தெரியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து பிரசாதம் ஆஃபர் பண்ணும்போது பகவானுக்கு 3 வைப்பேன், 3 இட்லி வைப்பேன். ஏன்னா எங்கள் வீடு ஜெகநாத் பலதேவ் சுபத்ரா அம்மாய் என்ன செய்வேன் 3 பேத்துக்கு 3ன்னு. இப்போ இதில் பிரபுவாதர் கூறியிருக்கிறாரு 3ங்கிற எண்ணெய் வந்து வைக்கக்கூடாது, 2 தான் வைக்கணும்னு. அந்த மாதிரியே நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் வந்து இந்த வைஷ்ணவ எட்டிக்யூட்ஸ் வைஷ்ணவ கலாச்சாரத்தில் இருக்குது. அதை வந்து ஒவ்வொரு வாரமுமே பார்க்கலாம். பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அதுக்கு மேலே நம்மளுடைய பாடத்துக்கு போகலாம். ஹரே கிருஷ்ணாம்மா. சினிமா எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்கம்மா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरुवे श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथन्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्य देवम् श्रीराधा कृष्ण पादान् सकगण ललिता श्री विशाखान् विदांशः. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. लप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धु भवयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदान्ताय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरुवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन्निधि नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम
राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे कृष्ण हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணாமா, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நாம எத்தனை பேர் இருக்கிறீங்க? 8 பேர். கிருஷ்ணா, இனிமேல் தான் வரவங்க. இது முக்கியமான ஒரு இது. நம்ம எந்த ஒரு வகுப்புலையும் இந்த வைஷ்ணவ எட்டிக்யூட்ஸ் எந்த ஒரு வகுப்புலையுமே நமக்கு இதை சொல்லலை. ஆனா இதுதான் முறை. யார் படிக்கிறீங்க? இது முக்கியமானது. படிச்சாவே போதும். உங்களுக்கு இதை நான் விளக்க வேணாம். ஓகே, படிக்கிறீங்களா? யார் படிக்கிறீங்க? நான் படிக்கிறேன் மாதாஜி. முன்ன நீங்க பாத்தீங்களா மாதாஜி? பாடிட்டேன். பண்ணாதவங்க பண்ணட்டும் மாதாஜி. அப்படி இல்லைன்னா நீங்க பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே. நித்யஸ்ரீ மாதாஜி, நித்யஸ்ரீ. ஹரே கிருஷ்ணா. நித்யஸ்ரீ யார்? DECNO BG6ன்றவங்க யாரு? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். हरे कृष्णा माता जी। பிரபு இருக்கிறாரு. TNCNO பிரபு. நீங்க கேமரா ஆன் பண்ணிருக்கீங்க. உங்க பேர் பிரபு? ஹரே கிருஷ்ணா. பிரபு DECNO PG6. நீங்க வண்டிதான் கேமரா ஆன் பண்ணிருக்கீங்க. உங்க பேருங்க பிரபு? கொஞ்சம் பேரை போட்டுருங்க பிரபு. மைக்கை ஆன் பண்ணுங்க. மைக்கை ஆஃப் பண்ணி வச்சுங்க. மைக்கை ஆன் பண்ணுங்க. हरे कृष्णा माता जी। யாருன்னு தெரியலங்க மாதா ஜி. இல்ல பேசுறாருங்க. என்னங்க பிரபு? பேசு. சரிங்க பிரபு. கேளுங்க. நீங்க ஆன் பண்ணி கேளுங்க. பிரபு இது பண்ணிட்டாரு. ஓகே, யாருன்னு தெரியல, இருக்கட்டும். நேம் போட்டுருங்க பிரபு. பிரபுவா மாதாஜிங்களாமா? பேரை போட்டுருங்க பிரபு. பேரை போட்டுருங்க. நேம் போட்டு செல் ஃபோன் நம்பர் போட்டுருங்க பிரபு. பேரை போட்டுருங்க பிரபு. TCNO பேரை போட்டுருங்க. உங்க பேரை. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த பாடம் இல்லை. நம்ம எந்த வகுப்புல உட்கார்ந்தாலும் குமுதரவி மாதாஜி நீங்க ஃபர்ஸ்ட் படிச்சிருங்க. வகுப்பறை நடத்தைக்கான விதிமுறைகள். இந்த பாடம் நான் எடுக்கிறது உங்களுக்கு இப்ப சொல்ற பாயிண்ட் எல்லா வகுப்புக்குமே பொருந்தும். ஓகேங்களா? பாடநெறியின் போது பொருத்தமான கற்றல் சூழலை பராமரிக்க மாணவர்கள் பின்வரும் வழிகாட்டுதல்களை பின்பற்ற ஒப்புக்கொள்ள வேண்டும். படிங்க குமுதராவி மாதாஜி. 8 பாயிண்ட் படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முழு பாடத்திற்கும் வகுப்பில் இருப்போம். வகுப்பில் பங்களிக்க கைகளை உயர்த்துவோம். 3 பக்க உரையாடல்களை தவிர்ப்போம். வகுப்பின் போது மொபைல் போன் பயன்படுத்துவதை தவிர்ப்போம். வகுப்பறைக்கு உள்ளேயும் வெளியேயும் ரகசிய தன்மையை கடைபிடிப்போம். தேவையற்ற அசௌகரியத்தை ஏற்படுத்தும் எந்த ஒரு பயிற்சியிலிருந்தும் காரணங்களை கூறாமல் தனிநபரை விலக்கிக் கொள்ளும் உரிமையை நாங்கள் மதிக்கிறோம். 7 நாங்கள் பிரச்சனைகளை அல்லது நடத்தையை எதிர்கொள்வோம், மக்களை அல்ல. நாம் ஒவ்வொருவரும் எந்த உடன்படிக்கையை எட்டினாலும் அதை மதிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஒரு 8 பாயிண்ட்ல யாருக்காச்சும் ஏதாவது புரியாத பாயிண்ட் இருக்குதா? கை தூக்கலாம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டில் புரியாத பாயிண்ட் இருந்தா கை தூக்குங்க. நான் விளக்குறேன். ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க மாதாஜி. மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க மாதாஜி. ஏன்னா புரியாது யாருக்காவது. என்னதுங்க? என்னது? எனக்கு இந்த இதை வாணிஸ்ரீ மாதாஜி. விஷ்ணுஸ்ரீ மாதாஜி. இல்லம்மா, யாருக்கும் டவுட் இல்லை. ஓகே, இப்ப நம்ம பாடத்துக்கு வரணும். ஓகேங்களா? இப்ப பாடம் கடைசி பாடத்துல இருக்கணும். நம்ம இவன் நேரத்துல என்னென்ன பார்த்தோம் உங்களுக்கு நினைப்பு இருக்கா டிவோட்டீஸ்? நம்ம இந்த வைஷ்ணவ எட்டிக்யூட்ஸ்ல முக்கியமான பாயிண்ட்ஸ் உங்களுக்கு நினைப்பு இருக்கிறத மட்டும் சொல்லுங்க. பரவாயில்ல, இவ்வளோ நாளா அட்டன் பண்றீங்க. எது நினைப்பு இருக்கு அந்த பாயிண்ட சொல்லுங்க. நினைப்பில்லைங்களா எதுவுமே? சந்தன் இது பண்றோம்ல. சொல்லுங்க ராஜஸ்ரீ மாஜி. அருமையா சொல்லுங்க. திலகத்தை பத்தி சொல்றேன். வெரி குட். நான் இப்ப நீங்க பார்க்க சொல்ல வேணாம். நான் ஸ்கிரீன் கொஞ்சம் பழைய பாடத்தை திருப்ப போகும்போதே பார்த்து நினைப்படுத்தீங்க. எல்லாரும் நான் கூட உங்களை மாதிரி தான். யாரும் நம்ம எல்லாம் ரொம்ப இது இல்லை டக்குன்னு அப்படியே பிடிச்சி சொல்றதுக்கு. கோயிலுக்கு போகும்போது நினைப்பிறகு சொல்லுங்க. ஓகே பாரு.
கோயிலுக்கு போகும்போது எப்படி இது பண்ணணும் வணங்கணும்? திலக்கு இப்போ இருக்கிற இதுலக்கு எல்லாரும் பாருங்க, பிரபு கேமரால உட்காந்துருக்க பிரபு எவ்வளவு அழகா அந்த ஸ்ரீபரம்பரை நாம எவ்வளவு அழகா வச்சிருக்காரு பாருங்க. நெத்தி இருக்கிறது எதுக்குங்க? இந்த திலகம் வைக்கிறதுக்கு தான். எவ்வளவு அழகா பெருசா அந்த பெருமாள், திருப்பதி பெருமாளுக்கு பாலாஜிக்கு சாத்தின மாதிரி அழகா நாமம் போட்டிருக்கிறாரு. அதுதான் அழகே நமக்கு. நம்மளுடைய நெற்றிக்கு அழகு அதுதான். அதுதான் நமக்கு நகை, அணிகலன். நகைக்கும் அணிகலனுக்கும் ஒரு வேல்யூ இருக்குது. ஆனா இந்த நாமத்துக்கு மதிப்பே கிடையாது. அது பகவானே. ஸ்ரீல பிரபுபாதர் கருணையோட நமக்கு வச்சுக்க சொல்லி கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா? இதுல 9 மாதாஜி. இதுல வந்துட்டு யார் ராஜேஸ்வரி மாதாஜி நீங்க திலகம் வச்சிருக்கீங்களாப்பா? வச்சிருக்கேனே. வெரி குட், தேங்க்யூ. சினி மாதாஜி நீங்க? ஆமா வைக்கணும். விஷ்ணு ஸ்ரீ மாதாஜி நீங்க? குமுதரவி மாதாஜி? எல்லாரும் திலகு நெத்தியில மட்டும் வைக்கிறது இல்ல, எல்லா இடத்துலயும் வைக்கணும். ஆல்ரெடி குரூப்ல ஷேர் பண்ணணும். ஓகேங்களா? பிரபு சொல்லுங்க பிரபு. நான் செல்லகுமார் மாதாஜி. செல் ஓ விஷ்ணு ஸ்ரீ பாப்பா. பாப்பாவோட பேர் போட்டு வரலாம் அப்படியே இருக்கு. நான் வேலை அப்படியே ஆன் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே செல்லகுமார் பிரபு. ஓகே ஓகே. நான் யாரோ நினைச்சிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு நீங்க கிளாஸ்க்கு வந்தனால மறந்துட்டோன்னு வச்சுங்களேன். ஓகே, சந்தோஷம் வந்தது. இப்ப நீங்க எல்லாம் 12 இடத்துலயுமே திறக்க வைக்கணும். ஓகேங்களா? அதுதான் நமக்கு நகை, நமக்கு பாதுகாப்பு. யம தர்மராஜா என்ன சொல்லியிருக்கிறாரு? அஜாமில பிடிச்சிட்டு போகும்போது அஜாமில கொண்டு போயிட்டு யமதூதர்கள் வந்து யம தர்மராஜா முன்னாடி நிறுத்துறா. பிடிக்க முடியாத போய் சொல்றாங்க என்னன்னு, நாங்க வந்து அவருடைய உயிர்ல இருந்து நம்ம அந்த ஆவி எடுக்க போகும்போது அப்படியே 4 கரங்களோட சங்கு சக்கரத்தோட வந்துட்டு அந்த கதை பத்மாவெல்லாம் வந்துட்டு எங்களை வந்து தடுத்துட்டாங்க, எடுக்க விடாத. உங்களுக்கு மேலானவங்க யாராச்சும் இருக்காங்களா? அவங்க சேவகர்கள். யாரு? யமதூதர்கள் வந்து யம தர்மராஜாவுடன் சேவகர்கள். அவர்களுக்கு என்னன்னா அவங்க எஜமானர் மட்டும்தான் தெரியும். அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், யாடா நம்ம எஜமானுக்கு மேல யாராச்சும் இருக்கிறாங்களா, நம்மள இப்படி தடுக்கிறாங்களே. அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம் வந்து யம தர்மர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஐயோப்பா நீங்க யாரப்பா போய் தொட்டுட்டீங்க? அவர் நாராயணனுடைய பக்தரு. நாராயணனுடைய பக்தரை நீங்க போய் தொடவே கூடாது. நாராயண பக்தர்ன்றதுக்கு என்ன அடையாளம் சொல்லுங்க? நாராயண பக்தர்ன்றதுக்கு என்ன அடையாளம் இருக்கிறது? அதான் அந்த நாமம் தான். நாமம் ஜாமீன் கதையில சொல்றதுதான் அதை சொல்லணும். வெரி குட். நாமம். இன்னொன்னு சிகா. சிக்கா. இன்னொன்னு முக்கியமானது மாதாஜி ஒரு நிமிஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவரு டிஎன்ஓ அவர் வந்து தம்பிதான் வச்சிருக்கிறாரு. அவர் பேரை போட சொல்ல திருவரங்கன். ஹரே கிருஷ்ணா. போட்டீங்களா? நான் குமுதா பேசுறேன். மாதாஜி एक निमिष மாதாஜி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் மாதாஜி. சொல்லுங்க பிரபு. மாதாஜி கோஸ்ட் பண்ணிடுங்க மாதாஜி. ஓகே பிரபு. ஓகே பிரபு. போஸ்ட் பண்ணிருங்க. கொஞ்சம் பள்ளிமா அந்த அந்த அபார்ட்மெண்ட் சாவி கொடுங்க. செல்லகுமார் பிரபு இத பண்ணிக்க. சாரி மாதாஜி. பிரபு உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டா. கோ ஹோஸ்ட் எழிலரசிங்கிறவங்கள ஹோஸ்ட் பண்ணிருக்கீங்க மாதாஜி. நான் தான். ஓகே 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 மதவரன் பேர் பார்க்கிறதுக்காக போன்லி ஜாயின் ஆனேன். எங்க ஹரே கிருஷ்ணா. அவர் பேர் போட சொல்லுங்க மாதாஜி. சர்வா பிரபு நான் கோ ஹோஸ்ட் பண்ணிடுறேன். கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க மாதாஜி, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். கோ ஹோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் பிரபு. உங்களை பண்ணிட்டேன். இன்னும் யார் பண்ணலாம்? குமுதாரவி மாதாஜி பண்ணிடுறேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்பர் யாருக்கு மாதாஜி கேக்குறீங்க? அந்த இவரா மாதாஜி? ராஜேஸ்வரி மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி. ராஜேஸ்வரி ராதாகிருஷ்ண மாதாஜி உங்களையும் கோஹோஸ்ட் பண்ணிருக்கிறேன். ஓகே ஓகே ஓகே. மாதாஜி அந்த நேம் சேஞ்ச் பண்ணிட்டேன். திருவரங்கன் பண்ணிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. ஆஹா, பேரை கேட்டாவே மயக்கம் வருதே. அவர் எங்க ரிலேஷன் தான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தை பையன் தான் அவரு. யாருக்கு? எனக்கு அத்தை பையன். குமுதா எனக்கு அத்தை பையன் தான் அவரு. சொல்லக்கூடாது அப்புறம் மாதாஜி. இந்த மாதிரி நான் ஒரு டிவோட்டி கூட்டி எனக்கு தெரியல. இன்னைக்கு போட்டோ போட்டுக்கிறத பார்த்துட்டு நாங்க ஒரு மாத சொன்னேன் அவரை. அருமையான கோயில் பூஜால இருக்காரு. கோயில் எனக்கு மாதாஜி
அவரு ஸ்லோகம் கிளாஸ்க்கு கூட வராரு மாதாஜி. என்னோட L2ல தான் இருந்தாரு மாதாஜி அவரு. ஆனா சந்தோஷம் L3க்கு தான் ஏன் வரல? சந்தோஷம் அப்படிங்களா? சரி வர சரி சரி. சொல்லுங்கம்மா வர சொல்லுங்கம்மா நல்லா அவரெல்லாம் வந்து நல்லா பண்ணுவாரு. பூஜா இதெல்லாம் எல்லாருமே நல்லா பண்ணுவாங்க அவங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஓகே பிரபு ரொம்ப ஹரே கிருஷ்ணா சந்தோஷம் நேம் பிரபு. சேஞ்ச் பண்ணிருக்கேன் மாதாஜி. நேம் ஆமா சேஞ்ச் பண்ணிட்டேன் மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. திருவரங்கன் பிரபு உங்களுக்கு வந்துட்டு நீங்க கண்டினியூவா ஹரே கிருஷ்ணா. வரணும் உங்களை நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷம் நீங்க எங்க கிளாஸ்க்கு வந்தது. கண்டினியூவா வாங்க. குமுதரவி மாதாஜி அருமையா அட்டன் பண்றாங்க. அவங்க பேச கேட்டு நீங்களும் அட்டன் பண்ணுங்க. ம். அவர்தான் எங்களுக்கு குருவா இருப்பார்ல, அவர்தான் சொல்லுவார் எல்லாமே. ம். இதுல வைஷ்ணவ கலாச்சாரத்தை பத்தி சொல்றோங்க பிரபு. நாங்க இப்ப திருவரங்கன் பிரபுக்காக நான் ஒரு ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஏன்னா அவர் இன்னைக்குதான் முதல்ல வந்திருக்கிறாரு. அதனால இந்த திரும்ப ஃபுல் முன்னாடி போகணும். நாம இதை முக்கியமா வைஷ்ணவ கலாச்சாரங்கிறது பிரபு நாங்க உடைய சொல்றோம். திலக்கு வைக்கிறது, கன்னிமாலை போடுறது, விருந்தினரை உபசரிக்கிறது, அப்புறம் எப்படி நம்ம வந்து பகவானை எப்படி நமஸ்காரம் பண்ணணும், சரணாமிரதம் எப்படி வாங்கி குடிக்கணும், அதே போல எந்த நேரத்துல சாமி கும்பிடணும், எந்த நேரத்துல கும்பிடக்கூடாது. அப்புறம் இதுல முக்கியமான கோட்பாடு என்னன்னா, இந்த வைஷ்ணவ கலாச்சாரத்திலே முக்கியமான கோட்பாடு பகவானை எப்பவுமே மறக்கக்கூடாது. அவர் எப்பயுமே நினைவில் வைத்திருக்க வேண்டும். இந்த 2 பாயிண்டும் மத்த வேதத்துல வேதம், புராணம், இதிகாசம் எல்லாத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்க. இதுக்கு வந்து மத்த கருத்துக்கள் எல்லாமே இந்த கருத்துக்கு தான் சேவகங்கள் அப்படின்னு. ஏன்னா ஸ்மர்த்தவ்யம் சததம் விஷ்ணு விஸ்மர்த்தவ்யம் நா ஜாதிசித் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் பிரபு. அதாவது ஸ்மர்த்தவ்ய எப்பயுமே பகவான் நினைக்கணும். விஸ்மர்த்தவ்ய அவர் எப்பயுமே மறக்கக்கூடாது. சர்வே விதி நிஷேத ஏதையோர் ஏவ கிங்கரகா எல்லா விதியுமே இதுக்கு வந்துட்டு கீழ்பட்டதுதான். இதுதான் முக்கியமான பாயிண்ட். அப்புறம் நம்ம இதுல எல்லாம் அருமையா ராமானுஜருடைய ஒரு இதை சொன்னோம் பிரபு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வைஷ்ணவர்களை வரவேற்கிறது. இது அந்த கோவிந்தன் கதைன்னு நினைக்கிறேன். சொல்றீங்களா பிரபு? நீங்க திருவரங்கன் பிரபு ராமானுஜாச்சாரியர் வருவாரா அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு? அப்பா அவங்க எப்படி வரவேற்றாங்க அத சொல்றீங்களா? சரி ஓகே. நான் நிறைய டைம் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். நீங்க சொல்றீங்களான்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா பரவாயில்லைங்க பிரபு. அது அந்த மாதிரி வைஷ்ணவர்களை வந்து அதுவும் அவரு யாரு வைஷ்ணவர்களை வரவேற்கிறத நம்ம அப்படி வந்து சிரத்தை எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு அவங்களை வந்து நம்ம வரவேற்பு கொடுக்கணும். ஓகே நம்ம கிளாஸ் போனாங்களா பிரபு? எங்க முடிச்சு நம்ம போன வருஷம்? புண்படுத்தப்பட்ட வைணவரை மன்னிக்க வேண்டும். அதை பார்த்தோமா? உடனடியாக ஒருவர் மன்னிப்பு கேட்கணும். அதை பார்த்தோமா குமுதரவி மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. நான் அதை பொதுவாக சொன்னேன். இதை நம்ம படிக்கல. எங்க பார்த்தா மன்னிப்பு கோருதல் பார்க்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு சொல்லுங்க பிரபு. மன்னிப்பு கோருதல் பார்க்கலாம் மாதாஜி. அங்க பார்க்கலாமா பிரபு? ஓகே பிரபு. வைஷ்ணவ அபராதம் பார்த்தோம் பிரபு. வைஷ்ணவ அபராதம் பார்த்துட்டோம். நிந்தனை கேட்டல். அந்த யாராச்சும் நிந்தனை சொன்னா, யாராச்சும் இன்னொரு வைஷ்ணவர்களை குறை சொன்னா நம்ம அந்த இடத்துல கேட்கவே கூடாது. அதை காது கொடுத்து வந்து அந்த இடத்த விட்டு நம்ம வந்துட்டு வந்துடணும். அதை கேட்டோமா நம்மளுடைய புண்ணிய மதிப்பெல்லாம் போயிடுன்னு பார்த்தோம். அதனோட விளைவு என்ன? யமராஜா இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதை பார்த்தோம் பிரபு. நீங்கள் அவருடைய பக்தரை பகவானை அவமதிச்சா பகவான் பொறுத்துக்குவாரு. பட் அவருடைய பக்தர்களை அவமதிச்சா பகவான் எப்பயுமே பொறுக்க மாட்டாரு. வைஷ்ணவ அபராதங்கிறது வந்து பாவத்தை விட கொடியது. பகவான் அறிய நம்ம புண்படுத்திட்டா அந்த புனித நாம நம்ம அதுல இருந்து விடுதலை கொடுக்குது. ஆனா ஒரு பக்தரை வந்து புண்படுத்தினா விடுதலையே கிடையாது. பக்தி தொண்டனை பற்றி நாம் அனைவரும் அறிவுறுத்த முடியும் என்பது உண்மைதான். ஆனால் பொறாமையால் வைஷ்ணவரை புண்படுத்திய ஒருவரை என்னால் ஒருபோதும் விடுவிக்க முடியாது. பகவான் எப்படி சொல்றாரு பாத்தீங்களா? சைத்தன்ய பாகவத்துல சொல்றாங்க என்னன்னு, ஒருவன் ஒரு வைணவனை புண்படுத்தினால் அந்த குற்றத்தை அந்த வைஷ்ணவனால் மட்டுமே மன்னிக்க முடியும், வேறு யாராலும் முடியாது. இதுக்கு என்ன கதை சொன்னேன்? ஹரே கிருஷ்ணா. ஒரு வைஷ்ணவரை ஒருத்தர் கஷ்டப்படுத்தினாரு. கடைசியில அந்த வைஷ்ணவர்கிட்டே போய் மன்னிப்பு கேட்டாரு. இந்த கதையை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். சொல்லுங்க யாரு? சொல்லுங்க யாருன்னா
டிவோட்டீஸ் கோகோஸ் மீட் பண்ணுங்க, பேசுறவங்கள்ட்ட சவுண்ட் வந்தா. யாரு? ஹரே கிருஷ்ணா. அம்பரீஷ் மகாராஜர். ஏன் இப்படி மறந்துடுறீங்க? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். அந்த வைணவரை வந்து துர்வாச முனிவர் புண்படுத்திட்டாரு. புண்படுத்தினாரா? எங்கெங்க போனார் சொல்லுங்க? பிரம்மா கிட்ட போனாரு, சிவன் கிட்ட போனாரு, கடைசியில பகவான் கிட்டயே போனாரு. பகவான் என்ன சொன்னாரு? எனக்கு நான் பக்தருடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறேன், நீ யார்கிட்ட அபராதம் பண்ணியோ அவர்கள்ட்டயே போய் மன்னிப்பு கேளுனாரு. சொன்னாரா இல்லையா? சொன்னாருங்க மாதாஜி, சொன்னாருங்க. இப்ப ஒரு வைஷ்ணவனை அதான் நம்ம ஒருத்தர் புண்படுத்திக்கிட்டா பகவான் வந்துட்டு பொறுத்துக்க மாட்டாரு. நாம யாருக்கு தப்பு செஞ்சோமோ அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்டு அவங்க மன்னிச்சாதான் நமக்கு மன்னிப்பு. அதே மாதிரி மன்னிப்பு கூறுதல் என்ன செய்யறது? அதுக்கு ஒரு இதை யார் படிக்கிறீங்க? பிரபு இதுல இருந்து படிக்கலாமா? மன்னிப்பு கோருதல் சொன்னீங்கல்ல, படிங்க. ஃபர்ஸ்ட் சர்வ பிரபு ஆரம்பிச்சிருங்க. மன்னிப்பு கோருதல். சர்வ பிரபு படிக்கிறீங்களா? செல்லகுமார் படிங்க. இல்லாட்டி அவங்களும் படிக்கலையா? ஓகே, ரெடியா இருப்பாங்க. ராஜலட்சுமி மாதாஜி படிங்க. எங்கப்பா ஒருத்தருமே ரெடியா இல்லையா? இருங்க. சாதுவின் காலில் விழுந்து மனவருத்தம் செய். ம். மாயை மற்றும் பைத்தியக்காரத்தனத்தில் ஒரு சாதுவை யாராவது புண்படுத்தினால் அவர் சாதுவின் காலில் விழுந்து கசப்புடன் வருந்த வேண்டும். அழுது வருந்திய அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஒரு வைஷ்ணவரின் அருள் தேவைப்படும் தன்னை ஒரு வீழ்ந்த துர்பாக்கியசாலி என்று அவர் அறிவிக்க வேண்டும். ஒரு சாது மிகவும் இரக்கமுள்ளவர். அவரது இதயம் மென்மையாகிவிடும். மேலும் அவர் குற்றவாளியை தழுவிக்கொள்வார். இதனால் அவரது குற்றங்களிலிருந்து அவரை விடுவிப்பார். அத்தியாயம் துறவிகளை விமர்சித்தார். விஸ்வரூபம் அத்தியாயம் 4 எதுல இருக்குதுன்னா, இது ஹரிநாம சிந்தாமணியில் இருக்குது. ஹரிநாம சிந்தாமணியில் என்ன சொல்லப்பட்டிருக்குது? நாம சாது வந்து புண்படுத்திட்டோமா, நாம அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு, மனதார மன்னிப்பு கேட்கணும். ஓகே. நாம வந்து நாங்க ஒரு துரதிர்ஷ்டசாலிங்க, நாங்க அதிர்ஷ்டம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு சொல்லிட்டு நம்ம அவரை கேட்டோமா, கண்டிப்பா அவங்க வந்து சாதுன்னு சொல்லும் போதே அவங்க வந்து ரொம்ப கருணையானவங்க. அவங்க வந்து இதை வந்து ரொம்ப மென்மையாக்கிவிடும். அவர் வந்து நம்ம குற்றவாளியை அப்படியே இப்படி கேட்டாவே போதும், அவர் என்னது கட்டிப்பிடி வைத்தியம், அப்படியே குற்றவாளியை தழுவிக்கொள்வார். இதனால் வந்து அதனால என்ன செய்யறது? நாம அந்த குற்றங்கள் வந்து நம்ம விடுபடுவோம், இல்லாட்டி விடுபட மாட்டோம். அடுத்து படிங்க மாதாஜி. விஸ்வரூபம் சந்நியாசத்தை எடுத்துக்கொண்ட போது அத்வைத ஆச்சாரியார் அவரை அவ்வாறு செய்ய வற்புறுத்தினார் என்று சாஸ்மாதா நினைத்தார். எனவே அத்வைத ஆச்சாரியாரின் தாமரை பாதங்களில் இது குற்றம் என்று குற்றம் சாட்டினார். பின்னர் பகவான் சைதன்யர் தனது தாயை அத்வைத ஆச்சாரியாரின் தாமரை பாதங்களின் தூசியை எடுக்கும்படி தூண்டினார். இதனால் அவரது வைஷ்ணவ அபராதம் அழிக்கப்பட்டது. சைதன்ய சரிதாமிரத ஆதி லீலா 17.71 பொருள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அடுத்து ஸ்ரீதேவி மாதாஜி, நீங்க அடுத்து படிக்கணும், ரெடியா இருங்க. விஸ்வரூபர் வந்து சன்னியாசத்தை எடுத்துக்கும் போது வைஷ்ணவரை மன்னிக்க வேண்டும் அத்தியாச்சு அப்படி வந்து செய்ய சொன்னாரு. ஆனா சஸ்மாதா அப்படி நினைக்கிறார். சஸ்மாதானா சச்சி மாதா யாரு? சச்சி மாதா சைத்தன்ய மகாபிரபுவோட தாய். அப்படி சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னார் பாருங்க, அத்வைத ஆச்சாரியுடைய தாமரை பாதங்களை வந்து குற்றம் செஞ்சுட்டீங்க, நீங்க வந்துட்டு அவருடைய பாத தூசி எடுங்கன்னு சொன்னாரு. அப்படி எடுத்ததுனாலதான் அவருடைய அபராதமே அளிக்கப்பட்டது. ஸ்ரீதேவி மாதாஜி படிங்க. புண்படுத்தப்பட்ட வைஷ்ணவரை மன்னிக்க வேண்டும். ஸ்ரீதேவி மாதாஜி இருக்கிறீங்களா? ஒரே நிமிஷம் மாதாஜி. அடுத்து படிங்க ஸ்ரீதேவி மாதாஜி, நீங்க அடுத்து படிங்க. ஸ்ரீமதி படிங்க. ஓகே மாதாஜி. புண்படுத்தப்பட்ட வைஷ்ணவரை மன்னிக்க வேண்டும். கிருஷ்ண உணர்வு ஜட பாவங்களால் மூடப்பட்டால் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் பாவங்களை நீக்க முடியும். ஆனால் ஒரு பிராமணனையோ அல்லது வைஷ்ணவனையோ புண்படுத்துவதன் மூலம் தனது கிருஷ்ண உணர்வை மாசுபடுத்தினால் சரியான பரிகாரம் செய்யும் வரை அதை உயிர்ப்பிக்க முடியாது. புண்படுத்தப்பட்ட வைஷ்ணவர் அல்லது பிராமணரை மகிழ்விப்பதன் மூலம் பாவம் மகாராஜா அம்பரீஷனிடம் சரணடைந்தால் துர்வாசம் முனி பின்பற்ற வேண்டிய பாதை இதுதான். புண்படுத்தப்பட்ட வைஷ்ணவரிடம் மன்னிப்பு கேட்பதை தவிர வேறு எந்த வகையிலும் ஒரு வைஷ்ணவ அபராதத்தை பரிகாரம் செய்ய முடியாது. அதுதான் அம்பரீஷ். அடுத்து படிங்க மாதாஜி. ஸ்ரீமதி அடுத்து படிங்க.
ஒருவர் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அறியாமல் மன்னன் ரகுகனா ஜடா பரதனை புண்படுத்தினார். ஓகே, சாரி மன்னர். ஆனால் அவரது நல்ல புத்தியின் காரணமாக அவர் மன்னிப்பு கேட்டார். வைஷ்ணவ அபராதத்திலிருந்து ஒருவர் விடுபடுவதற்கான செயல்முறை இதுவாகும். கிருஷ்ணர் எப்போதும் மிகவும் எளிமையான மற்றும் இயல்பிலேயே இரக்கமுள்ளவர். வைஷ்ணவரின் காலடியில் ஒருவர் குற்றம் செய்தால் அவரது ஆன்மீக முன்னேற்றம் தடைபடாமல் இருக்க அத்தகைய ஆளுமையிடம் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடுத்து சீதையை மாதிரி படிப்பீங்க. இதுக்கு நான் கொஞ்சம் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன் என்னன்னு, அம்பரீஷ் மகாராஜாட்ட வந்துட்டு துர்வாசர் அவர்கிட்டயே போய் மன்னிப்பு கேட்டாரு. அதுதான் சரி. அதுதான் இந்த பாராவில் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்து ஒரு உடனடியா மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா ரகுகண மன்னர் யார் ஜடபரதன் தெரியுங்களா? யார் ஜடபரதர் தெரியுமா இருக்காச்சும்? ஜடபரதர் வேற என்ன அந்த இதெல்லாம் மான் வந்து ஹரிபோல் மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி ஹரிபோல் கண்டுபிடிச்சிட்டீங்க. வெரி குட். அவருதான் மாதாஜி, கரெக்டா சொல்லிட்டீங்க. அவரு பரதர். அவர் என்ன பண்ணாரு, நான் பக்தி தொண்டு செய்யணும், நாட்டுல இருந்தா தொந்தரவா இருக்குன்னு சொல்லி காட்டுக்கு போயிட்டாரு. காட்டுல போயிட்டு அவரால் செய்யல. ஏன் செய்ய முடியலன்னா, ஒரு மான்குட்டியை பார்த்து அது மேல பட்டு வச்சு அதனால அவர் வீழ்ச்சி அடைஞ்சிட்டாரு. இதுல பக்தி தொண்டில வீழ்ச்சி அடைஞ்சு திரும்ப ஒரு பிறவி எடுக்கிறாரு. அதுதான் இப்ப ஜடபரதரா. ஆமா, எடுக்கும்போது என்ன செய்யறது, அப்ப வந்து அவருக்கு அந்த என்ன தெரியுங்களா, அந்த இது வந்து பாகவத்துல படிச்சீங்கன்னா இருக்குது. அவர் வந்து யார்ட்டையும் பேச மாட்டார், துணி கூட போட்டிருக்க மாட்டாரு, அவர் பாட்டுக்கு உட்காந்து இருப்பாரு. அப்போ வந்து அந்த பசங்கள்லாம் மேல வந்து ஒண்ணுக்கெல்லாம் அடிப்பாங்க. அவங்க மேல கல்லுலாம் தூக்கி போடுவாங்க, மண்ணை தூக்கி விசிறுவாங்க. ஆனா ஒன் பாத்ரூம் எல்லாம் போவாங்க ஜடபரதர் மேல. அவர் எதையுமே கண்டுக்க மாட்டாரு. ஆச்சா, அப்படி இருக்கும்போது அந்த பக்கம் ராஜா வராங்க. ஒரு ஆள் அவருடைய பல்லக்கு தூக்க கம்மியா இருக்கிறாங்க. ஆனா இவர் நல்லா சாப்பிட்டு நல்லா திடமா இருக்கிறாரு, உடம்பு பாக்குறதுக்கு. வந்து தூக்குன்றாங்க. தூக்கும் போது இவர் என்ன செய்யறாரு, இவர் தூக்குற பக்கம் கொஞ்சம் ஆடி ஆடி போகுது. ஏன் சொல்லுங்க, கீழே எறும்பெல்லாம் ஊர்ந்து போகுது. அப்ப என்ன செய்யறாரு, இந்த 3 பல்லக்கு தூக்கியும் ஒரு மாதிரி நடந்தா இவர் மட்டும் அதை கொஞ்சம் தாண்டாரு, கொஞ்சம் ஜம்ப் பண்ணி நடக்கிறாரு. அந்த எறும்பு வரிசையா போறதை மெதிக்காத ஜம்ப் பண்ணி போகும்போது அந்த பல்லாக்கு ஆடுது. ஆடும்போது மன்னர் ரகுனர் கேட்கிறாரு, ஏய் என்ன கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, என்ன இப்படி ஆடி ஆடி தூக்கிட்டு போற, என்னன்னு சொல்லி பயங்கரமா திட்டுறாரு. நான் இந்த நாட்டு ராஜா, என்ன நீ சுமந்துட்டு போறன்னு உனக்கு இல்லாத, நீ இப்படி போறியான்னு பயங்கரமா திட்டுறாரு. திட்டிட்டு அப்போ கொஞ்ச நேரம் 2 பேருக்கு நடுவுல ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. நடக்கும்போது அவர் கேள்வி கேட்பாரு, அருமையா கேட்பாரு. அதெல்லாம் பாகவத்துல வருது. கேள்வி கேட்டதுமே அவர் மன்னரா இருந்தா கூட அவர் கேள்வி கேட்டது சரி, இப்படி பார்த்தா பிச்சைக்கார மாதிரி தெரியல, அப்படி தலை சீவல ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி அழுக்கு உடம்போட இருக்கிறான்னு சொல்லி அவர் நினைக்கவே இல்லை. கேட்ட கேள்வியை ஆழ்ந்து ஆலோசனை பண்ணி, ஓ இவர் சரியான கேள்விதான் கேட்கிறாரு. ஒரு சில இடத்துல சாதுக்கள்லாம் இந்த மாதிரி தான் வருவாங்க. நம்ம பிச்சைக்காரா ரோட்ல திரிறவங்க எல்லாருமே மோசமானவங்கன்னு நினைக்க கூடாது. யாரோ ஒரு சாது, அது வந்து அவங்க பாவம், ஏன்னா பசிக்குதுன்னு கூட சோறு கேட்க மாட்டாங்க. ஜடபரதர் அப்படிதான், பசிக்குது எனக்கு சோறு போடுன்னு கேட்கவே மாட்டார் யாரையுமே. அந்த மாதிரி இருக்கவங்களையும் வந்து சாதுக்கள் இருக்கிறாங்க. அவர் வந்து உணர்ந்துட்டாரு. உணர்ந்த பின்னாடி என்ன செய்யறாரு, ஜடபரதர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுது. கிருஷ்ணர் எப்போதும் மிக எளிமையானவர் மற்றும் இயல்பிலேயே இரக்கமுள்ளவர். வைஷ்ணவரின் காலடியில் ஒருவர் குற்றம் செய்தால் அவரது ஆன்மீக முன்னேற்றம் தடைபடாமல் இருக்க அத்தகைய அவர்களிடையே நம்ம மன்னிப்பு கேட்கணும். வைஷ்ணவர்களை திருத்தல் எப்படி திருத்தலாம்? ஸ்ரீதேவி மாதாஜி படிங்க. ஓகே மாதாஜி. இளைய பக்தன் மூத்த பக்தனை திருத்தக்கூடாது. அதான மாதாஜி? மூத்த பக்தரை இளையவர் திருத்தக்கூடாது. விமர்சிப்பதன் மூலம் அல்ல, நட்பு நடத்தினால் உதாரணத்தை மேற்கொள்ள காட்டி திருத்தவும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு முதல் சனாதன கோஸ்வாமி வரை நிலையான நெறிமுறைகள் மீறுவதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. நீங்கள் சாஸ்திரங்களில் அனுபவம் வாய்ந்த அதிகாரி. அதே சமயம் ஜாகா ஒரு சிறுவன், என்னை கூட நம்ப வைக்கும் சக்தி உனக்கு இருக்கிறது. சாதாரண நடத்தை மற்றும் பக்தி சேவை பற்றி பல இடங்களில் நீங்கள் ஏற்கனவே என்னை நம்ப வைத்துள்ளீர்கள். ஜஹா உங்களுக்கு அறிவுரை கூறுவது எனக்கு மிகவும் சகிக்க முடியாது, ஆனால் நான் அவரை தண்டிக்கிறேன். ஸ்ரீ சைத்தன்ய சமிருதாமிர்தம் அத்தியாயம் லீலா 4 156 170. அந்திய லீலா. சாரி மாதாஜி. ஓகே, பரவாயில்லைமா. தெரியல, ஸ்கிரீன்ல சின்னதா தெரியுது. போன்ல படிக்க முடியாது. ஓகே,
ம் அடுத்தது விமர்சிப்பதன் மூலம் அல்ல நட்பு நல்ல நடத்தையால். நாம் பொதுவாக மக்களிடமிருந்து உறுப்பினர்களை சேர்க்கிறோம் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். எங்கள் உறுப்பினர்கள் ஒவ்வொரும் உடனடியாக நிலையான தகுதிக்கு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படவில்லை. உங்களின் தனிப்பட்ட நடத்தையால் முன்மாதிரியாக இருப்பதும் மற்றவர்களை சீர்திருத்த முயல்வதே உங்களுக்கான சிறந்த விஷயம். விமர்சிப்பதன் மூலம் அல்ல நட்பான நடத்தையால். ஸ்ரீல பிரபுபாத கடிதம் பிருந்தா, நைரோபி, 14 அக்டோபர் 1971. நீங்கள் அவருடன் கோபப்படக்கூடாது. ஒரு வைஷ்ணவர் புல்லின் கத்தியை விட தாழ்மையாளராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் சில புதிய மனிதர்களை பயிற்றுவிக்கும் போது நீங்கள் அவருடன் கலக்கமடைய கூடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக நாங்கள் பிரசங்கங்களில் எங்கள் அழைப்புக்கு எங்கள் பார்வையாளர்கள் அல்லது வேட்பாளர்களின் முழுமையாக பதிலளிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஸ்ரீல பிரபுபாதர் எழுதிய கடிதம், உபேந்திரா, ஹவாய், 11 மார்ச் 1969. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா, தேங்க்யூ. சொல்றாங்க என்னன்னு, இளையவர்கள் வந்து பெரியவங்க வந்து திருத்த முயற்சிக்க கூடாது. அந்த இடத்துல ஜகாங்கிறவர் வந்து சின்ன வயசு பையன், அவர் வந்து திருத்துறாரு. அதை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. ஜகா வந்து உங்களுக்கு அறிவுரைக்கிறது எனக்கு சகிக்க முடியாது, அதனால அவர் தண்டிக்கிறேன்னு சொல்றாங்க. அதுல இருந்து என்னன்னா, ஒரு சாத்திரமா அனுபவம் வாய்ந்த அதிகாரியை வந்து ஒரு சிறுவர் வந்து அவங்களுக்கு தெரியும் எல்லாமே அட்வைஸ் பண்ற அளவுக்கு, ஏதோ எனக்கு தெரியும்னு சொல்லி ஆர்வமா பேசுறது ரொம்ப ரொம்ப தவறு. நம்ம வந்து நமக்கு அவர் மேல இருக்கவங்க எவ்வளோ நாளா பக்தியில இருக்கிறாங்க, எவ்வளோ நாளா வந்துட்டு எவ்வளோ சாத்திரங்களை படித்து வேத பண்டித்தியம் வாய்ந்தவராக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம சின்ன வயசுக்காரங்க வந்து நம்ம திருத்தக்கூடாது. அதே மாதிரி நம்ம விமர்சிக்க கூடாது. நட்பு நடத்தையால ஒருத்தரும் நாம வந்து ஒவ்வொருவரும் நம்ம வந்து இப்போ இந்த மாதிரி கிளாஸ்க்கு வராங்கன்னா உடனே இந்த 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுங்க, சாண்டிங் பண்ணுங்க, அப்படி இப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். சொல்லும்போது உடனடியா டக்குன்னு நீங்க வந்ததுமே செய்யுங்க. வந்ததுமே நீங்க 16 ரவுண்ட் பண்ணுங்க. வந்துட்டீங்களாங்க, இன்னைக்கே நீங்க விட்டுருங்க நான்வெஜ்ஜ. வந்துட்டீங்களா, இன்னைக்கே விட்டுங்க இதெல்லாம் அப்படிங்கிறது வந்துட்டு கிடையாது. நாம வந்துட்டு உடனடியா உடனடியா நீங்க இந்த மாதிரி டக்குன்னு எங்களை மாதிரி மாறணும்னு சொல்றது இல்ல. இந்த இதெல்லாம் மெதுவா உங்களின் தனிப்பட்ட நடத்தையால் முன்மாதிரியாக இருப்பதும் மற்றவர்களை சீர்திருத்த முயல்வதுமே உங்களுக்கான சிறந்த விஷயம். இது வந்து நமக்கு இந்த மாதிரி சொல்லித்தரவங்களுக்கு சொல்றாங்க. பொதுவா நம்ம எல்லாருமே இதை கத்துக்கிட்டோம். நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லும்போது நாம வந்து அவங்க வந்து விமர்சிக்க கூடாது. நீ இப்படி பண்ணிட்ட, நீ எப்ப பார்த்தாலுமே நீ என்ன இப்ப 16 ரவுண்ட் பண்றேன்னு சொன்ன, ஏன் பண்ணல? ஒரு பேச்சு, ஒரு உதாரணத்துக்காக இந்த வார்த்தையை சொல்றேன். 16 ரவுண்ட் பண்றேன்னு சொன்னீங்களே, ஏன் பண்ணல அப்படின்னு வந்து அந்த வார்த்தையை நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா வருவாங்க மெதுவா. நாம உடனே வந்துட்டோமா, நாம இன்னைக்கு சொல்றோம்னு சொல்லிட்டு நாம ஆரம்பத்துல எப்படி இருந்தோம்னு நமக்கு தான் தெரியும். புதுசா வந்தவங்களை வந்து நம்ம எப்பயுமே விமர்சிக்கவே கூடாது. நல்ல அன்பான நடத்தை மூலமா நாம அவங்கள எடுத்து சொல்லி இதை கத்துக் கொடுக்கணும். இதுதான் சிறந்த சிறந்த ஒரு விஷயம். விமர்சிக்கவே கூடாது. நட்பா அன்பா அவங்கள்ட்ட சொல்லி நாம எடுத்து உரைக்கணும். வைஷ்ணவர் எப்படிப்பட்டவர்கள்? தரோர் அபி சுனிசேனா அமானீனா மானதேனா. தரோர் அபி சுனிசேனா அதனுடைய அர்த்தம் தான் இங்க. ஒரு வைஷ்ணவர் புல்லின் கத்தியை விட, புல்லை விட அந்த வைக்கோல் பாருங்க, அந்த வைக்கோலோட தாழ்மையா இருக்கணும், மரத்தை விட பொறுமையா இருக்கணும்னு இருக்குது. நாம என்ன செய்யணும்? இப்ப நீங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, நான் வந்து இந்த மாதிரி நம்ம யாருமே இப்ப நானும் இங்க உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்க யாருக்காச்சும் சொல்லித்தரீங்க. சொல்லி தரும்போது அவங்க உங்களை எதிர்த்து பேசினாவோ இல்லை ஏதாவது கேலி பண்ணாவோ நீங்க என்ன பண்ணணும்? இந்த புதுசா வராங்க, நாம கலக்கம் அடையக்கூடாது. எப்படி இருக்கணும்? புல்லை விட தாழ்மையா இருக்கணும், மரத்தை விட பொறுமையா இருக்கணும். ஓகேங்களா? இதுதான் இதுல சொல்லப்பட்டிருக்கிறது கருத்து. மற்றவர்கள் அனைவரும் பின்பற்றுவதற்கு முன்மாதிரியாக இருங்கள். நான் படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில். நம்ம தமிழ்நாட்டு பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவோம். இங்க உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கறது எப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் நான் வேறவங்க சொல்றது ரொம்ப ரொம்ப இது என்னையே சொல்றேன். இது வந்து தவறான ஒரு இது. நீங்க இந்த இது பண்ணும்போதே இவங்க இப்படி பாராட்டுறாங்க, இவங்களுக்கும் நம்மள மாதிரி குடும்பம் இருக்குது, வாங்க மாதாஜி இப்ப கிளாஸ்க்கு வாங்க, அப்புறம் கிளாஸ்க்கு வாங்கன்னு நான் 4 டைம் கூப்பிடுறோம். அப்ப நீங்க என்ன நினைக்கணும்? மாதாஜி பரவாயில்ல, அவங்களுக்கு குடும்பம் இருக்குது, குழந்தை பிள்ளை குட்டி இருக்குது, அவங்களே சமைக்கிறாங்க, அவங்க வீட்டுல வேலைக்காரங்க கூட எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்துட்டு இந்த மாதிரி கிளாஸ்ல உட்காடுறாங்களே, பரவாயில்ல, நம்மளும் உட்காரலாம். நமக்கு வந்து கூட ஒரு சிலர் இருக்கிறாங்க, இதுல நமக்கு வேலை செய்ய ஆள் இருக்குது, நம்ம வீட்டுல மாமியார் இருக்கிறாங்க, அவங்க இருக்கிறாங்க, இவங்க இருக்காங்க, நமக்கு நிறைய வசதி வாய்ப்பு இருக்குது.
இந்த வசதி வாய்ப்பு இருந்து கூட நம்ம உட்காரலையே அப்படின்னு நினைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாக்கி அவங்களே வந்துடணும். இவங்களும் நம்மள மாதிரி தானே பெண்கள், இவங்களும் நம்மள மாதிரி தானே குடும்பம் இருக்குது. இவங்க மட்டும் எப்படி காலையில கிளாஸ் அட்டன் பண்றாங்க, மதியானம் கிளாஸ் அட்டன் பண்றாங்க, ஸ்லோகம் படிக்கிறதுக்கு போறாங்க, ஏகாதசி விரதம் படிக்கிறாங்க, ஏகாதசி விரதம் படிக்கும்போது அன்னைக்கு ஸ்லோகம் படிக்க போறாங்க, சனிக்கிழமை சத்தவங்க அட்டன் பண்றாங்க, என்என்டி பிரபு ஸ்பீச் கொடுக்குறாரு அதை அட்டன் பண்றாங்க. திடீர்னு தாரணீஸ்வரி மாதாஜி போடுறாங்க, இன்னைக்கு வாங்க அன்னைக்கு மாதாஜி பேசினாரு என்னன்னுட்டு பாகவத்தின் பெருமையை அதை அட்டன் பண்றாங்க. இருக்குதுங்களா? இந்த மாதிரி அட்டன் பண்றதை பார்த்தே நம்ம ஒரு முன் உதாரணமா இருக்கணும். இவங்க இப்படி இருக்கிறாங்களே நாமளே இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அடுத்தவங்க நம்ம விமர்சிக்கவே கூடாது. நாம முன்மாதிரியா இருக்கணும். நம்ம இது எல்லாமே எனக்கு நிலை, இது நம்ம எல்லாருமே இங்க உட்கார்ந்து இருக்கோம் இல்லைங்களா? 9 பேர் இருக்கிறீங்க. இந்த 9 பேருக்குமே இது முன்மாதிரியா இருக்கணும். நாம வைஷ்ணவர்களா நம்ம ஒருவரும் கண்டிப்பா விமர்சிக்கவே கூடாது. ஏன்னா நம்ம என்னங்க இந்த கலியுகத்துல தவறு செய்யாதவங்க யாராச்சிருக்காங்களா சொல்லுங்க? நான் தவறு செய்யலன்னு யாராலுமே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லார்கிட்டயுமே தவறு இருக்குது. நாம விமர்சனத்துக்கு ஆளாகுவோம், இல்லாத கிடையாது. நாம என்ன செய்யறது, முடிஞ்ச அளவுக்கு அந்த சந்தேகத்துக்கு நம்ம அப்பாற்பட்டவங்களா இருக்குது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. திருத்தத்தை யாராவது அதே மாதிரி நான் இப்ப ஏதோ பண்ணிட்டேன், நீங்க ஏதாவது திருத்தினா கூட நாம ஏத்துக்கணும் எப்படின்னு சொல்லிட்டு இதை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி வந்தீங்களா? ஏன் மாதாஜி வரல? ஜெயஸ்ரீ மாதாஜி யார் அழகா? ரேவதி யார் மாதாஜி? ரேவதி திஸ் டைம் L3 மாதாஜி படிங்க இத. ரேவதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வெளியில இருக்கேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, ஓகே. அடுத்தவங்க யார் படிக்காதவங்க யார் இருக்கிறீங்க? ஸ்ரீதேவி மாதாஜி, ஸ்ரீனி மாதாஜி படிச்சாங்க, ஸ்ரீ மாதாஜி படிச்சிட்டாங்க, ஸ்ரீதேவி மாதாஜி படிச்சாங்க, சர்வா பிரபு படிக்கிறீங்களா? ஜானகிராமன் பிரபு படிங்க. படிக்க இல்லைன்னா நான் வெளியே இருக்கேன்னு சொல்லுங்க. பாவம் படிக்க நிறைய பேர் ஆர்வமா இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திருத்தத்தை ஏற்றுக்கொள்வது அங்கிருந்து படிங்க பிரபு. நீங்க ஸ்லோகம் வரலன்னா நான் படிச்சிடுறேன், நீங்க தமிழ்ல திருத்தத்தை ஏற்றுக்கொள்வது, தாழ்ந்த பிறப்பிலிருந்து அறிவை ஏற்றுக்கொள்வது, விஷாத் அபி அமிர்தம் கிராஹியம், அமேதியாத் அபி காஞ்சனம், நிசாத் அபி உத்தமாம் வித்யாம், ஸ்ரீ ரத்னம் டூஸ்பிளாத் அபி. அதாவது ஒருவன் விஷத்திலிருந்து அமிர்தத்தையும் விஷத்திலிருந்து அமிர்தத்தையும் அசுத்தமான இடத்திலிருந்து தங்கத்தையும் கொள்வான். ஒருவன் குறைந்த பிறவியில் இருந்தும் அறிவையும் தாழ்ந்த குடும்பத்தில் இருந்து வந்தாலும் நல்ல மனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸ்ரீ பிரபுபாதர் திருத்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கு உதாரணம். பக்தி சாரு சுவாமி உலக ஆச்சாரியாக இருந்தாலும் ஸ்ரீ பிரபுபாதர் பணிவுடன் இருந்தார். ஒருமுறை ஆம்ஸ்டர்டாமில் பிரபுபாதா தீட்சை கொடுக்க இருந்த போது பக்தர்கள் ஒழுங்காக விஷயங்களை ஒழுங்கமைக்கவில்லை. ஒழுங்க அமைக்கவில்லை. ஒழுங்காக ஒவ்வொரு அடியிலும் தவறு செய்து கொண்டிருந்தனர். பிரபுபாதாவுக்கு எரிச்சல் அதிகமாகி கொண்டது. பலிபீடத்தில் பழங்கள் இல்லாததை கண்டதும் அவர் மேலும் ஏமாற்றம் அடைந்தார். ஒரு பக்தன் சமையலறைக்கு ஓடி சில பழங்களை வெட்டி பழங்களை ஸ்ரீ பிரபுபாதரிடம் கொடுத்தார். அத்தகைய பழங்கள் வெட்டப்படாமல் இருக்க வேண்டும் என்பதால் பிரபுபாதா இன்னும் வருத்தமடைந்தார். வழக்கமாக கோவிலுக்கு வரும் ஒரு இப்பி அங்கு வந்திருந்தார். மேலும் யாராவது கோபப்படும் போதெல்லாம் பக்தர்கள் அந்த நபரிடம் நீங்கள் ஏன் ஹரே கிருஷ்ணா ஜபிக்க கூடாது என்று கூறுவதை அவர் கவனித்திருந்தார். பிரபுபாதா கலவரம் அடைந்ததை கண்ட அந்த இப்பி பிரபுபாதாவிடம் ஏன் ஹரே கிருஷ்ணா ஜபிக்க கூடாது. பிரபுபாதா அமைதியாக தன் மணிப்பையை எடுத்துக்கொண்டு பாடத் தொடங்கினார். ஹரே கிருஷ்ணா மாது. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரி போல். பிரபுபாதர் பாருங்க எவ்வளவு ஒரு ஜகத்குரு. சில பிரபுபாதர் எந்த அளவுக்கு நீ என்ன எனக்கு சொல்றது, நீ ஒரு ஹிப்பி, இன்னைக்கு நீ எனக்கு புத்தி சொல்லலாமா அப்படின்னு அவர் எடுத்துக்கவே இல்லை பாருங்க. அருமையா
பக்திச்சாரி சுவாமி மகராஜ் இருக்கிறாரு. அவர் வந்து அவர் வந்து மிகப்பெரிய வந்து ஆச்சாரியார், இஸ்கான் குரு பக்திச்சாரி சுவாமி. பிரபுபாதர் வந்து பணிவுடன் இருந்தார். ஒரு முறை ஆம்ஸ்டர்டாம்ல என்ன செஞ்சாரு, ஆம்ஸ்டர்டாம் அங்க வந்து பிரபுபாதா தீட்சை கொடுக்க வராரு. பக்தர்கள் வந்து விஷயங்களை வந்து ஒழுங்கா பார்க்கல, ஒழுங்கா கரெக்டா அந்த ப்ரோக்ராம சரியா செய்யல. அப்ப வந்து ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் அங்க தப்பு பண்ணிட்டே இருக்கிறாங்க. என்னன்னா பலிபீடத்துல பழங்கள் இல்ல, லைனா வரல. ஹரே கிருஷ்ணா, கோகோஸ் அவங்களை கொஞ்சம் மீட் பண்ணுங்க. அதை பார்த்ததும் பிரபுபாதாவுக்கு என்னாச்சு, எரிச்சல் அதிகமாயிருச்சு. அதனால என்ன பண்ணாரு, அவருக்கு கோபம் வந்துருச்சு. கோபம் வரும்போது அப்படியே உடனே ஒரு ஹிப்பி வராரு. அந்த ஹிப்பி வந்து என்ன சொல்றாரு, ஏன் ஹரே கிருஷ்ணா ஜபிக்க கூடாதுங்கிறாரு. உடனே பாருங்க ஒரு திருத்தத்தை அவர் வந்துட்டு அந்த இடத்துல மிக பெரியவர் பிரபுபாதரு. அந்த ஹிப்பி இந்த மாதிரி கலவரம் அடைஞ்சிருக்கிறாரேன்னு சொல்லிட்டு, நீங்க வந்து ஏங்க நீங்க ஹரே கிருஷ்ணா சொல்லுங்கன்னு சொன்னதுதான். உடனே அவர் என்ன செய்தாரு, மன்னிப்பை எடுத்து திருத்தத்தை இதுல இருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கணும், பிரபுபாதரே மிகச்சிறந்த உதாரணம். நாம யாராச்சும் ஒருத்தர் இப்ப நீங்க சொல்றீங்க, மாதாஜி நீங்க இப்படி பண்றது சரியில்லை மாதாஜி இப்படி பண்ணுங்கன்னா ஓகே கேட்கணும். மாதாஜி எனக்கு சொல்லிடுங்க, முன்னாடியே படிக்க சொல்லுங்க, இப்படி அப்படின்னு சொல்றீங்க. ஏதோ ஒரு தவறு, தவறு செய்யாதவங்க மனிதர் கிடையாது, எல்லாருமே தவறு செய்யறோம். நீங்க சொல்லும்போது நான் வந்து இந்த இடத்துல இருந்து நீங்க என்ன எனக்கு புத்தி சொல்லுதுன்னு கேட்கவே கூடாது. அங்க பிரபுபாதர் ஜெகத்குரு அவரே ஏத்துக்கிறாரு. நம்மளாம் என்ன தூசுலயும் தூசு, அவரை பார்த்த தூசு கூட நம்ம தகுதி இல்லாதவங்க. நாம எந்த அளவுக்கு ஏத்துக்கணும், திருத்தம் பண்ணா ஏத்துக்கணும். ஓகே, வகுப்பறை நடத்திக்கான விதிமுறைகள். மணி 9:48, 9 12 நிமிஷம் இருக்குது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இது என்னன்னு பார்க்கலாம். இப்போ வந்துடலாம். இது வந்து முடிச்சாச்சு. நான் இன்னைக்கு அடுத்த வாரத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் முக்கியமான பாயிண்ட் சொல்லி எடுத்துக்கலாம் ஆச்சுங்களா. இப்போ யார் படிக்காதவங்க படிக்கலாம், அப்படி படிக்காதவங்க படிக்கலைன்னா படித்தவங்க திரும்ப ஆரம்பத்துலேருந்து திரும்ப வரலாம். அப்படியே வாங்க மாதாஜீஸ், நான் சொல்லட்டுங்களா ஒரு ஒருத்தரா? ஃபர்ஸ்ட்ல ஹரே இருந்து கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்கம்மா. வைஷ்ணவ ஆச்சாரத்தை பேணுவது ஒரு பக்தனின் ஆபரணம். என் அன்பான சனாதனனே, இப்பிரபஞ்சம் முழுவதும் விடுவிப்பவனாக இருந்தாலும் தேவர்களும் மகான்களும் கூட உன்னை தீண்டுவதன் மூலம் தூய்மையடைந்தாலும் வைஷ்ணவ ஆச்சாரத்தை கடைபிடிப்பதும் பாதுகாப்பதும் ஒரு பக்தனின் பண்பாகும். வைஷ்ணவ ஆச்சாரத்தை பேணுவது ஒரு பக்தனின் ஆபரணம். ஒரு பக்தன் எப்படி இருக்க வேண்டும் ஒரு பக்தன் என்றால் அவன் எல்லா விதமான அசௌரியங்களையும் ஜட இயற்கையின் விருப்பங்களையும் பொறுத்து கொள்ளக்கூடியவன். மேலும் கிருஷ்ணருக்கு சேவை செய்வதில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவன் என்பதால் கோபம் கொள்ளவோ பிறரை கோபிக்கவோ அல்லது சில குறைகளை கண்டறியவோ நேரம் எடுப்பதில்லை. பக்தன் என்றால் எல்லோரிடமும் மிகவும் தாராள மனப்பான்மை கொண்டவர், அன்பராவர். எல்லா விதமான வாழ்க்கை நிலைகளையும் எப்போதும் கனிவார். அன்பானவர். எஸ், எல்லா விதமான வாழ்க்கை நிலைமைகளும் எப்போதும் கனிவா இருப்பாங்க. என்ன சொல்றது, வைஷ்ணவ ஆச்சாரத்தை வந்து நம்ம பாதுகாக்கணும். அதுதான் வந்துட்டு நமக்கு வைஷ்ணவன் பண்பு. ஒரு ஆபரணங்கிறாரு. ஆபரணம் என்ன, அழகு. பாருங்க, நம்மளே இந்த ஆபரணங்கிறது வந்து ஒருத்தருக்கு அழகு ஊட்டுறது தான் ஆபரணம்னு சொல்றோம். இப்போ நாமளே இந்த தோடு கீடு கழுத்துருக்க செயின் எல்லாம் கழட்டி வச்சுட்டா பாருங்க, ஒரு மூக்குத்தி எல்லாம் கழட்டி வச்சுட்டு பாருங்க. இந்த மூக்குத்தியும் தோடு இல்லாம போட்டிருக்கவங்க பார்த்தாவே நல்லா இருக்காது. கழுத்துல ஒரு நகையை போட்டா பாருங்க, அது ஒரு ஆபரணம், அழகு. நமக்கு அழகு எது? நமக்கு அழகு வைஷ்ணவ ஆச்சாரத்தை கடைபிடிப்பதுதான் நமக்கு ஒரு பக்தருக்கு ஆபரணம். பக்தன்றவன் எல்லா விதமான அசௌகரியங்களையும் ஜட இயற்கை விருப்பங்களையும் பொறுத்து கொள்ளக்கூடியவன். எல்லா விதமான அசௌகரியங்களும் என்ன வருது சொல்லுங்க? பக்தர்கள் இப்போ 4:30 மணி மங்களார்த்தி அட்டன் பண்ணணும், இது மார்கழி மாசம், எனக்கு குளிருது அப்படின்னு இருக்கக்கூடாது. அது ஒரு அசௌகரியமா இருக்கு அவனுக்கு குளிக்கிறதுக்கு. அதே மாதிரி ஜட இயற்கையின் விருப்பங்களையும் பொறுத்து. ஜட இயற்கையின் விருப்பம் என்ன, அதையும் பொறுத்துக்கிறாங்க. ஜட இயற்கையின் விருப்பம் மார்கழி மாசம் குளிரணும். ஆனா அதை குளிர்ந்தாலும் அந்த டிவோட்டி என்ன செய்யறாங்க, 4 மணிக்கு எந்திரிக்கிறாங்க, 3:30 மணிக்கு எந்திரிக்கிறாங்க, குடிக்கிறாங்க, குளிச்சுட்டு மங்களார்த்தி அட்டன் பண்றாங்க, வந்து பகவானுக்கு சேவை செய்யறதுல ஈடுபாடா இருக்கிறாங்க. அதே மாதிரி கோபம் கொள்ளக்கூடாது. எப்ப வந்து நம்ம வந்து பக்திக்கு வந்துட்டோமோ இந்த கோபத்தெல்லாம் நம்ம கட்டுப்படுத்தணும், குறைய கண்டுபிடிக்க கூடாது.
அதுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நாமே அந்த டைம் வேஸ்ட் பண்ணோம் சொல்லுங்க. நம்ம ஒருத்தரும் இந்த மாதிரி இருந்தா அடுத்தவங்க குறையில நம்ம கண்டறியவே மாட்டோம். ஏன் சொல்லுங்க? நம்ம வேலையை பார்க்குறோம். பார்க்கும்போது இப்ப இதுக்கு ஒரு இது என்னன்னா, ஒருத்தருடைய சுயநலமே வந்துட்டு பொதுநலம்னு சொல்லலாம். ஒரு இதுக்கு இப்போ ஒரு தெருவுல 10 வீடு லைனா இருக்குது. மீட் பண்ணிக்கோங்க. 10 வீடு லைனா, இப்ப நம்ம தெருவுல இந்த பக்கம் 10 வீடு, அந்த பக்கம் 10 வீடு இருக்குது. 10 வீடு இருக்கும்போது என்ன பண்றோம்? ஹரே கிருஷ்ணா. கோஹோஸ் என்ன பண்றீங்க 3 பேரு? மாதாஜி மீட் பண்ணிக்கோங்கம்மா மைக்க. கோயில் இருக்கிறதுனால பேசிட்டு இருக்காங்க மாதாஜி. ஹரே ஓகே. இல்ல பரவாயில்ல. அதை பத்தி ஒண்ணும் இல்லைங்கம்மா. பக்தன் வந்து எல்லா ஜடைய விருப்பங்களும் பொறுத்துக்கொள்றான். கோபம் கொள்ளக்கூடாது. பிறர் கோபிக்கவோ அல்லது சில குறைபாடுகளை கண்டறிய நேரம் எடுப்பதில்லை. எப்படின்னா, ஒரு நம்ம தெருவில் இருக்க இந்த பக்கம் 10 வீடு, அந்த பக்கம் 10 வீடு. அந்த 10 வீடு என்ன செய்யறாங்கன்னா, காலங்காலத்துல எந்திரிச்சு கூப்பிடும் போது நம்ம வீட்டு குப்பையை மட்டும் நம்ம அள்ளி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டு அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டுல தட்டுறோம்னு வச்சுங்க. பக்கத்து வீட்டுல தள்ளி விட்டா இந்த இடத்துல இந்த கருத்தான் என்ன, நம்ம பொதுவா அவங்கவுங்க வாசலை அள்ளி குப்பை எடுத்து நம்ம வச்சுக்கிட்டாவே அந்த இடம் வந்துட்டு பொதுநலமாயி போயிடுது. நாம என்ன செய்யணும்? கோவிச்சுக்க கூடாது. அடுத்தவங்ககிட்ட குறைய கண்டுபிடிக்க கூடாது. அதை நேரம் வேற்றெடுக்குது. அதே போல பக்தர்கள் வந்து தாராள மனப்பான்மை கொண்டவர், அன்பானவங்க. எல்லா விதமான வாழ்க்கை நிலையிலும் எப்போதுமே அவங்களுக்கு ஏதோ ஒரு மனசு கஷ்டம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பக்தர் இப்போ எங்க வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை, எங்க வீட்டுல பிரச்சனை வந்துருச்சு, ரொம்ப வருத்தத்துல இருக்கிறேன். வருத்தத்துல இங்கிருந்து வந்து இங்க இருக்கிற வருத்தத்தையும் இவங்க மேல காமிக்கிற கோபத்தையும் இப்ப நான் கோயிலுக்கு வந்துட்டேன். அங்க வந்து நம்ம கீழே டிவோட்டி இருக்கிறாங்க, 10 டிவோட்டி. நம்ம வீட்டுல இருக்கிற கோபத்தையும் வீட்டுல இருக்கிற டென்ஷன்லையும் வந்துட்டு இங்க வந்து காட்டக்கூடாது. அதோட விட்டுறணும். விட்டுட்டு அந்த எல்லா விதமான நிலைமையிலுமே வந்து எப்போதுமே கனிவா இருப்பாங்க. நாங்கெல்லாம் என்னன்னு ஸ்கூல்ல படிக்கும்போது, ஐயோ இன்னைக்கு டீச்சர் வராங்க, இப்ப எக்ஸாம் எழுதிட்டோம்னு வச்சுங்களேன், ஐயோ கிருஷ்ணா, முருகா அப்ப முருகா, எங்க மிஸ் திருத்தும் போது வீட்டுல அவங்களுக்குள்ள சண்டையே வரக்கூடாது, அங்க நல்லா சந்தோஷமா இருக்கணும், அப்பதான் எங்களுக்கு மார்க் போடுவாங்கன்னு நினைப்போம். புரியுதுங்களா? அந்த மாதிரி நினைப்போம். அவங்க வந்து வீட்டுல ஏதாவது டென்ஷன் ஆயிட்டு வந்தாங்களா, ஸ்கூல்ல நம்மள அடிச்சிருவாங்களே, அதை வேற நினைப்போம். இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஆனா பக்தர்கள் எப்படி சொல்லுங்க? பக்தர்கள் வந்துட்டு எந்த விதமான வாழ்க்கை நிலைமையிலுமே எப்பயுமே கனிவா இருப்பாங்க. கோவிச்சுக்க மாட்டாங்க, பிறரை கோவிக்க மாட்டாங்க, குறைகளை கண்டுபிடிக்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் தாராள மனப்பான்மையா இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்ஷியாலிட்டி பார்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் இருக்கட்டும், பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா. முடிச்சுக்கலாம். உங்களுடைய புரிதல் ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். பகவானோட கிருபையால, குரு கிருஷ்ணனுடைய கருணையால நாம வைஷ்ணவ கலாச்சாரம் பாடம் முடிச்சிட்டோம். ஓகேங்களா? நான் ஒரு வாரமும் ஆரம்பத்திலிருந்து கொஞ்ச நேரம் சொல்லிட்டு அப்புறமேட்டு நானு புது பாடத்தை தொடங்குறேன். ஹரே கிருஷ்ணா. அஸ்வினி மாதாஜி உங்களை ஹோஸ்ட் பண்ணட்டா? நீங்க லைவ் ஸ்டாப் பண்ண தெரியுமா, இல்ல ஆஃப் பண்ணிடுவீங்களா? மாதாஜி நான் பண்ணிடுறேன். நான் முன்ன கூப்பிட்டு எங்க பிரபு போயிட்டீங்க? பேசவே இல்லை. சர்வா பிரபு. மாதாஜி சவுண்டா இருந்தது, அது இங்க டெம்பிள் பக்கத்துல சவுண்ட் ஜாஸ்தியா இருந்தது. ஓகே பிரபு. நான் உங்களை பண்ணிடுறேன். ஓகே பிரபு, பண்ணிடுறேன். நீங்க லைவ் ஸ்டாப் பண்ணுங்க. யாராச்சும் கேள்வி கேட்டா கேட்கட்டும், இல்லாட்டி முடிச்சிடலாம் பிரபு. அடுத்த கிளாஸ் போன மறந்தே போயிட்டேன். ஹரிகிருஷ்ணா டிவோட்டீஸ் இல்ல, எப்படிக்கும் லைவ் ஸ்டாப் பண்ணிடலாம்.